ආයිබෝවන් වණක්කම් කේස්ට් ආයතනයේ YouTube නාලිකාවත් එක්ක එකතු වෙන ඕගොල්ලෝ හැමෝම අපි සාදරයෙන් පිළිගන්නවා. වෙනද වගේම අදටත් හොඳ ප්‍රයෝජනවත් මාතෘකාවක් අරගෙන අපි ඇවිල්ලා ඉන්නවා. එහෙනම් අපි වීඩියෝ එකකට යමු. එහෙනම් අපි මේ වීඩියෝ එකේ සිංහල අක්ෂරමාලාවේ ව්‍යංජන අක්ෂර ගැන බලමු. ව්‍යංජන එහෙම නැත්නම් ගත අකුරු ගාත්‍රාක්ෂර. මේ ව්‍යංජන අක්ෂර අපි ගත අකුරු එහෙම නැත්නම් ගාත්‍රාක්ෂර කියලා අපිට කියන්න පුළුවන්. இந்த மெய் எழுத்துக்களை நாங்க கத அக்குரு அதாவது வியஞ்சன எழுத்துக்கள் நாங்க சொல்றோம். வியஞ்சனாட்சரன்னு சொல்றோம் சிங்களத்துல. அது நாங்க கத அக்குரு அல்லது காத்ராட்சர அப்படிங்கிற பெயர்களாலையும் நாங்க அந்த மெய் எழுத்துக்களை நாங்க குறிப்பிடலாம். எனக்கு பலவெளி பாயிண்ட்டுக்கு බලන්න. ஸ்வரகணයට අයත් නොවූ අකුරු அதாவது ஸ்வர எழுத்து வகைக்குள் உள்ளடங்காத எழுத்துக்கள் வியஞ்சன அக்ஷரவே. இந்த ஸ்வர எழுத்து அதாவது உயிரெழுத்து அப்படிங்கிற வகைக்குள் உள்ளடங்காத சிங்கள அச்சுவையில் காணப்படக்கூடிய இணைய எழுத்துக்கள் வியஞ்சன அக்ஷரன்னு சொல்றோம். வியஞ்சன அக்ஷர தனிம உச்சாரணை கல நொஹைக்கி. இந்த வியஞ்சன அக்ஷரன்னு சொன்னா மெய் எழுத்துக்கள். இது நாங்க தனியாக அதை நாங்க உச்சரிக்க முடியாது. එම ශබ්ද පහසුවෙන් උච්චාරණය කිරීමට නම් ස්වරයක් එකතු කර උච්චාරණය කළ යුතුයි. அப்ப இந்த மெய்யெழுத்துல அதாவது வியஞ்சன அக்ஷரன்னு சொல்லப்படக்கூடிய மெய்யெழுத்துல எங்களால தனியாக உச்சரிக்க முடியாது. இந்த எழுத்துக்களை நாங்க இலகுவாக எம ශබ්ද පහසුවෙන් උච්චාරණය කිරීමට மிகவும் இலகுவாக இதை நாங்க உச்சரிக்கணுமாக இருந்தால் நாம் எம் ශබ්ද පහසුවෙන් උච්චාරණය කිරීමට නම් அந்த எழுத்துக்களை நாங்க மிக இலகுவாக உச்சரிப்பதற்காக ஸ்வரයක් එකතු කර உச்சாரணை කළ යුතුයි. அதாவது மேலும் ஒரு உயிரெழுத்தை நாங்க சேர்த்து அந்த மெய்யெழுத்துடன் ஒரு உயிரெழுத்தை சேர்த்து நாங்க உச்சரிக்கும் பொழுதே மிகவும் இலகுவாக அந்த மெய்யெழுத்தை உச்சரிக்க முடியும். தனியாக அதை நாங்க உச்சரிக்க முடியாது. දෙවෙනි පොයින්ට් එක බලන්න. සිංහල අක්ෂරමාලාවේ ව්‍යංජන 42 තුල අල්ප ප්‍රාණ, මහ ප්‍රාණ, நாசிக்ய, சஞ்ஞக, அந்தாஷ்ட என அக்ஷர அடங்குவே. அதாவது சிங்கள அரிச்சுவடியில் காணப்படக்கூடிய இந்த வியஞ்சன அக்ஷரம் மொத்தமாக 42 எழுத்துக்கள் காணப்படுகின்றன. இந்த 42ஐயும் நாங்க அல்ப பிராண, மகாபிராண, நாசிக்ய, சஞ்ஞக, அந்தாஷ்ட அப்படிங்கிற வகைகளாக நாங்க பிரிக்கிறோம். சரி, ஏன்னா மே பாயிண்ட் කියවන්න පළවෙනි பாயிண்ட் එක. சிங்களத்தில் உள்ள வியஞ்சன எழுத்துக்கள் தமிழில் உள்ள மெய்யெழுத்துகளுக்கு ஒப்பானவை ஆகும். அதாவது සිංහලத்துல கூடிய ව්‍යංජනාක්ෂර අපි කියන්නේ ව්‍යංජනාක්ෂර නමින් අපි හැඳින්වෙන්නේ. நாங்க சிங்களத்துல வியஞ்சன எழுத்துக்கள் நாங்க சொல்றது தமிழில் இருக்கக்கூடிய மெய் எழுத்துக்கள். දෙවෙනි එක බලන්න. ඊළඟ பாயிண்ட் කියවන්න. வியஞ்சன எழுத்துக்கள் தனியாக உச்சரிக்க முடியாது. அதாவது வியஞ்சனாක්ෂර அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உயிரெழுத்துக்களை தனியாக உச்சரிக்க முடியாது. அவை ஒரு உயிரெழுத்துடன் சேர்ந்தே உச்சரிக்கப்பட வேண்டும். ஒரு உயிரெழுத்துடன் சேர்த்து நாம உச்சரிக்கணும். ඊළඟ பாயிண்ட் එක සිංහල අරිච්චුවடியில் ව්‍යංජන எழுத்துக்கள் மொத்தம் 42 காணப்படுகின்றன. அப்ப ස්වරාක්ෂර 18ක් සිංහල ව්‍යංජනාක්ෂර 42ක්. so එහෙනම් ඒ දෙක එකතු කරලා මේ සිංහල අක්ෂරමාලාවේ වෙන අක්ෂර මුළු ගණනාව 60. அப்ப சிங்கள அரிச்சுவடியில் காணப்படக்கூடிய உயிரெழுத்துகள் 18, மெய் எழுத்துகள் 42, மொத்தமாக அந்த அரிச்சுவடியில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் 60. ව්‍යංජනාක්ෂර අපි ඉගෙන ගත්තා. ව්‍යංජනාක්ෂර මේ තවත් අන කොටස් ගණනාවකට අපි බෙදනවා කියලා. ඒව තමයි මහා ප්‍රාණ, අල්ප ප්‍රාණ, නාසික එවැනි දේවල්. එහෙනම් අපි ඒ දේවල් ගැන තවත් අපි බලමு மே ஸ்லைடு එකේ. அதாவது நாங்க வியஞ்சன எழுத்துக்களை மேலும் பல பிரிவுகளாக பிரிக்கிறோம். அதற்கான உதாரணங்கள் முதலாவது ஸ்லைட்ல குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. அப்ப இதை பாருங்க. මේ කියවන්න ව්‍යංජනාක්ෂරද අණු කොටස් ගණනාවකට බෙදා දැක්විය හැකියි. அதாவது இன்னும் உபபிரிவுகள் தවත් அணு கொட்டஸ் கணனாவකට இன்னும் நிறைய உபபிரிவுகளுக்கு இதை பிரிக்கிறோம். இந்த வியஞ்சனாක්ෂரன்னு சொல்லப்படக்கூடிய மெய் எழுத்துக்கள். அப்படி என்ன உபபிரிவுகள் அப்படின்னு பார்ப்போமாக இருந்தால் අල්ප ප්‍රාණ අක්ෂර. මේකත් අල්ප ප්‍රාණ අක්ෂර. இந்த அல்ப பிராண அக்ஷர அதுக்குள்ளேயும்
வகைகள் வந்து காணப்படுகிறது. கண்டஜ அக்ஷர, கண்டஜ அக்ஷர, தாலுஜ அக்ஷர, මුර්ධජ අක්ෂර, මූර්තජ, දන්තජ අක්ෂර. මේ වගේ අන කොටස් ගණනාවකට අපි මේ ව්‍යංජන අක්ෂර ටික බෙදෙනවා. ඒ වගේම මහ ප්‍රාණ අක්ෂර, අල්ප ප්‍රාණ වගේම මහ ප්‍රාණ කියලා තවත් අන කොටසක් තියෙනවා. ඒ වගේම නාසික්‍ය අක්ෂර, මේ මහ ප්‍රාණ, සංඥක අක්ෂර, මේ වගේ අපි මේ ව්‍යංජන අක්ෂර ටික බෙදෙනවා. ඒ වගේම තවත් අන කොටසක් තියෙනවා. ඔෂ්ඨජ අක්ෂර, අර්ධස්වර, உஷ்மாட்சர, ஊஷ்மாட்சர. ஏன்னா மே அணு கொட்டாஸ் ටික, அதாவது இந்த உபப்பிரிவுகள் எல்லாமே நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். இந்த உபப்பிரிவுகளுக்கு உள்ளடங்கக்கூடிய எழுத்துக்கள் என்னென்ன. இன்னொரு முக்கியமான விடயம் என்னன்னா, இந்த டேபிள், இந்த ஸ்லைட்ல இருக்கக்கூடிய இந்த டேபிளும் லாஸ்ட் ஸ்லைட்ல இருக்கக்கூடிய டேபிளும் ஒரே டேபிள். அதனுடைய எக்ஸ்டென்ஷன் தான் இந்த டேபிள், அதாவது அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த டேபிள் வரும். ஏன்னா අපි මේ අක්ෂර ටික ඔයගොල්ලෝ මේ දැනගන්න ඕනේ. இந்த எழுத்துகளும் அல்ப பிராண, இந்த எழுத்து அல்ப பிராண வகைக்குள் அடங்கும். இது மகா பிராண, இது மறுபடி அல்ப பிராண, இது மகா பிராண. මේ මයන්න මේ ටික නාසික්ඥ, නාසික්ඥ. මේක සංජක, සංජක. எஸ் කියලා දාන්න. எஸ் நான் போடுறேன். இது சஞ்சக, இது நாசிக். இது ஃபுல்லா மகாப்ராண, சாரி அல்ப பிராண. මේ ටික මහාප්‍රාණ, මේ ටික අල්ප ප්‍රාණ, ඊළඟට මේ ටික මහාප්‍රාණ. ආයෙත් මේ සේරම නාසික්ඥ, මේ ටික මේ සේරම සංජක. இந்த வகைகளுக்குள்ள உள்ளடங்கக்கூடிய எழுத்துக்கள் මේ අණු කොටස් වලට අයත් අක්ෂර මොනවාද කියලා ඔයගොල්ලෝ දැනගත්තා නම් ඒක හොඳටම ඇති. நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். சோ இப்போதைக்கு நீங்க இந்த எழுத்துக்கள் என்ன, இந்த எழுத்துக்கள் வந்து எந்தெந்த வகைக்குள்ள அடங்கும் அப்படிங்கிற விடயம், அதாவது எந்தெந்த அணு கொட்டாஸ், அதாவது உபப்பிரிவுகளுக்குள்ள வழங்கப்படும். அதாவது இந்த எழுத்து, இந்த குறித்த எழுத்து மகாபிராணையா, அல்ப பிராணையா, அர்த்தஸ்வரையா, ஓஷ்ட அக்ஷரையா, இல்லைன்னா தாளஜயா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்காக இந்த டேபிள், இந்த நான் கொடுத்துருக்கிற இந்த 2 சார்ட்டையும் நீங்க வந்து பாடமாக்கணும். இது வந்து பாடமாக்குறதன் மூலமாகவும் நாங்க தொடர்ந்து எழுதுறதன் மூலமாகவும் தான் ஞாபகம் வைக்க முடியும். இது வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம், ஆனா இது ஞாபகம் வச்சு பாடமாக்குறது உங்களுடைய பொறுப்பு. நீங்க பாடமாக்குனா மட்டும்தான் இது மைண்ட்ல இருக்கும். இப்ப நான் உங்களுக்கு இப்போ இந்த எழுத்து மகாப்ராண பயன்னு, பயன்னு மே அக்ஷரம் மகாப்ராண பயன்னு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி தரலாம், நான் உங்களுக்கு டீச் பண்ணலாம். ஆனா இது மகாப்ராண பயன்னு நினைவுல வச்சுக்க வேண்டியது, அதாவது நீங்க மெமரைஸ் பண்ணி வைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அப்போ இந்த சார்ட் வந்து இவ்வளவுதான் விஷயம் இருக்கு. இது எல்லாமே வந்து நீங்க பைஹார்ட் பண்ணி, நீங்க மெமரைஸ் பண்ணி நீங்க வச்சுக்கணும். அதன் மூலமாக ஃபியூச்சர்ல நீங்க வந்து சிங்கள எழுத்துக்களை எழுதும் பொழுது உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் வருமாக இருந்தால், எந்த இடத்துல எந்த பயனை நாங்க யூஸ் பண்றது, அப்ப எந்த லயனை நாங்க யூஸ் பண்றது, எந்த நயனை நாங்க யூஸ் பண்றது, இந்த மாதிரியான டவுட்ஸ் வர பட்சத்துல நீங்க உங்களுக்கு வந்து நீங்க அதிகமாக புக்ஸ் எல்லாம் ரீட் பண்ணி ගොඩක් ඔයගොල්ලෝ පොත් එහෙම නැත්නම් පත්තර ඔයගොල්ලෝ කියවලා ඔයගොල්ලෝ ඉගෙන ගත්තා නම් ඔයගොල්ලන්ට පොඩි අයිඩියාවක් ඔයගොල්ලන්ට ඇතිවේ මේ මොන අක්ෂරද අපි භාවිතා කරන්නේ කියලා. அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா வரும், எந்த எழுத்து சரியானது அப்படின்னு. நீங்க அதிகமான நிறைய விஷயங்கள் வாசிப்பீங்கன்னா இருந்தா அதை பத்திய உங்களுக்கு ஒரு அறிவு ஒண்ணே ஏற்படும். ஓகே, அப்ப இவ்வளவுதான் விஷயம். இத பாடமாக்குறது உங்களுடைய பொறுப்பு. இந்த PDF வந்து டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன். ඒකත් ඔයගොල්ලෝ ඩවුන්ලෝඩ් කරලා ඔයගොල්ලෝ ඉගෙන ගන්න. ඒක ඔයගොල්ලෝ තනියම පාඩම් කරගන්න. එහෙනම් මේ බලන්න සිංහල අක්ෂරයට අදාළ වචන සහ පින්තූර ඔයගොල්ලන්ට බලා ගන්න පුළුවන්. තල්මහ, තබ්ලාව, ඊට පස්සේ තනකොළ, තලය, රත්මල්, රයන්ෙන් පටන් ගන්න වචන රත්මල්, රතුවල, රත්තරන්, රබාන. ඒකට කයන්ෙන් පටන් ගන්න වචන වලට උදාහරණ කලය, අතුර, අරාමය, කඩුව. එහෙනම් අදට මෙච්චරයි. මේ වීඩියෝ එකේ අපි සිංහල ව්‍යංජනාක්ෂර, අපි තවත් ව්‍යංජනාක්ෂර 42ක් තියෙනවා. ඒ 42 අපි තවත් අණු කොටස් ගණනාවකට බෙදෙනවා. ඒ අණු කොටස් මොනවාද? ඒ අණු කොටස්
මහා ප්‍රාණ, අල්ප ප්‍රාණ, නාසිඥ, සංඥක ඒ වයින් තවත් කොටස් තියෙනවා. තාලුජ, මුර්ධජ, පණ්ඨජ මේ වගේ ගොඩක් ඔෂ්ඨජ මේ වගේ ගොඩක් අණු කොටස් තියෙනවා. ඒ අණු කොටස් වලට අයත් අක්ෂර මොනවාද කියලා ඒ chart එකේ තියෙනවා. ඕගොල්ලන්ට ඒක බලාගෙන තනියම පාඩම් කරලා තියාගන්න පුළුවන්. මතක තියාගන්න ඕනේ ඒ ටික. අදට අපි මේ වීඩියෝ එකේ සමුගන්නවා තවත් වීඩියෝ එකකින්. තවත් ව්‍යාකරණ වීඩියෝ එකකින් ඔයගොල්ලෝ හැමෝම හම්බ වෙන්න අපි ලෑස්ති. තවත් වීඩියෝ එකේ අලුත් වීඩියෝ එකේ හම්බ වෙමු. එහෙනම් ඔයගොල්ලෝ හැමෝටම ගොඩක් ස්තුතියි.